ஓம் துளசியை நமஹ. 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 ஓம்
துளசியை நமஹ. ஓம் துளசியை நமஹ. ஓம் துளசியை நமஹ. ஓம் துளசியை நமஹ. ஓம் துளசியை நமஹ. ஓம் துளசியை நமஹ. ஓம் துளசியை நமஹ. ஓம் துளசியை நமஹ. ஓம் துளசியை நமஹ. ஓம் துளசியை நமஹ. ஓம் துளசியை நமஹ. ஓம் துளசியை நமஹ. ஓம் துளசியை நமஹ. ஓம் துளசியை நமஹ. ஓம் துளசியை நமஹ. ஓம் துளசியை நமஹ. ஓம் துளசியை நமஹ. ஓம் துளசியை நமஹ. ஓம் துளசியை நமஹ. ஓம் துளசியை நமஹ. ஓம் துளசியை நமஹ. ஓம் துளசியை நமஹ. ஓம் துளசியை நமஹ. ஓம் துளசியை நமஹ. ஓம் துளசியை நமஹ. ஓம் துளசியை நமஹ. ஓம் துளசியை நமஹ. ஓம் துளசியை நமஹ. ஓம் துளசியை நமஹ. ஓம் துளசியை நமஹ. ஓம் துளசியை நமஹ. ஓம் துளசியை நமஹ. ஓம் துளசியை நமஹ. ஓம் துளசியை நமஹ. ஓம் துளசியை நமஹ.